எருமை காட்டெருமை சேனல். லாஸ்ட் வீடியோஸ்க்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது காமராஜரை பற்றி. காமராஜர் ஜூலை 15, 1903 பிறந்தார். 1954 முதலமைச்சராக ஆனார். 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். இவர் ஆட்சி தமிழகத்தின் பொற்கால ஆட்சியாக இருந்தது. இவர் ஆட்சி காலத்தில் பள்ளிகளில் மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பல அரசாங்க பொது நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது. அவைகள் ஆவடி டேங்க் ஃபேக்டரி, திருச்சி பெல் கம்பெனி, ஊட்டி ஃபிலிம் கம்பெனி, சேலம் இரும்பு ஆலை, ICF சென்னை. பல நீர்த்தேக்கங்கள் இவர் ஆட்சிகளில் கட்டப்பட்டவை. கருப்பு காந்தி தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்பட்டார். இந்திய அரசியலில் கிங் மேக்கராக இருந்தார். பல கிராமங்களில் பள்ளிகளை உருவாக்கினார். நீர்ப்பாசன திட்டங்கள், மின்சார திட்டங்களை உருவாக்கினார். 72ஆம் வயதில் 1975 காலமானார். 1976 இந்திய அரசியல் பாரத் ரத்னா விருதை இவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.